தமிழ் ஈழத்தின் ஓரத்திலே, துப்பாக்கி சத்தத்தின் கானத்திலே, தாயக தாகத்தின் ரத்தத்தின் ஈரத்திலே என்னை பெற்றவள் ஒருத்தி, அவள் பேசியது தமிழ். அடிபட்ட அடிமைகள் சோகத்திலே, அடிமை வாழ்வு அசிங்கம் என்றான் ஒருவன் கோபத்திலே, முப்படை நடத்தி தனிநாடு கேட்ட கரிகாலன் பேசியது தமிழ். அநீதி கண்ட சோகத்திலே, அகிம்சை கொண்டான் ஒருவன் யாகத்திலே, அந்த தியாகச் செம்மல் பேசியது தமிழ். தாயகம் தாண்டி வரலாறு படித்தேன். கம்பனின் கவிதைகள் தமிழ், வள்ளுவன் குரல்களும் தமிழ், பாரதி பாடல்கள் தமிழ். பாரதி பாடல்கள் தமிழ். புறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்று உயிர்மை நேயம் பேசுது தமிழ். பன்னிப்பழகிடா பச்சை படுகொலை என்று ரவுத்திரம் பேசுது தமிழ். வன்மை தமிழ், தொன்மை தமிழ், செம்மை தமிழ். வன்மை தமிழ், தொன்மை தமிழ், செம்மை தமிழ். சங்ககால இலக்கியங்கள் தமிழ். மணிமேகலை, சிவப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, ஐம்பெரும் காப்பியங்கள் தமிழ். பெரிய புராணம், தேவாரம், திருவாசகம் தமிழ். வரலாறங்கம் படித்து பார்த்தேன், வரலாறுகளில் தமிழ் இல்லை. தமிழுக்குள் தான் வரலாறு புதைந்து கிடக்கிறது தோழர்களே. தங்கத்தோடு செப்பை கலந்தால் அதன் பெறுமதி குறைந்து நகையா, பாலோடு நீரை கலந்தால் அதன் பெறுமதி குறைந்து பானமாகும். தமிழோடு நீ எதை கலந்தாலும், எந்த மொழியை கலந்தாலும் அதன் பெறுமதி குறையாமல் உயர்ந்து நிற்கும். அதுபோலதான் தமிழன் வாழ்வியலும். தமிழன் கடந்த கால வாழ்வில் எத்தனை ரணங்கள், எத்தனை வலிகள், எத்தனை சோகங்கள், எத்தனை துரோகங்களை சந்தித்திருந்தாலும் அவன் வாழ்வியலும் பெறுமதி குறையாமல் உயர்ந்து நிற்க வேண்டும் தோழர்களே. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ். அடியேன் கற்றது தமிழ், மூச்சு விட மறந்த உடலை போலாகும் மொழியை மறந்த சமூகம். மொழியை, தமிழ் மொழியை மறவாதிருப்போம். தமிழை உயிரோடு கலப்போம். உடல் தமிழுக்கு, உயிரும் தமிழுக்கு. சிந்தித்து செயலாற்றுங்கள். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் அன்புடன்.